இந்த ஸ்டேஜ்ல உங்க கப்பி ஃபிஷ்ஷை ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல ரிலீஸ் பண்ணாதான் growth and survival rate பக்காவா இருக்கும். வெல்கம் டு டே 73 ஆஃப் இன்னைக்கு நம்ம ஃபார்ம்ல என்ன நடந்துச்சு. இன்னைக்கு ப்ரீடிங் யூனிட்ல ஃபுல் கோல் ஷார்ட் பாடி 16 குட்டி, மெட்டல் ப்ளூ ரோஸ் ஸ்டைல 11 குட்டி, ஆல்பினோ பிளாட்டினம் ஒயிட் டம்போயர்ல 8 குட்டி கிடைச்சிருந்துச்சு. அதே எல்லாத்தையும் நம்மளோட டே செட்டப்ல ரிலீஸ் பண்ணிட்டு நமக்கு இன்னைக்கு ஆர்டர்ஸ் மதுரை, ஹொசூர், திருப்பூர்ல இருந்து வந்துருந்துச்சு. அதே அவங்க எல்லாருக்கும் சேஃபா பேக் பண்ணி அனுப்பிட்டு ரிட்டன் நம்ம ஃபார்முக்கு வந்து பார்த்தா ஏஎஃப்ஆர் கிளாஸ் பெல்லி ஷார்ட் பாடி குட்டி போட்டுருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அந்த பேரண்ட் எடுத்து நம்மளோட ப்ரூட் ஸ்டாக் யூனிட்ல ரிலீஸ் பண்ணிட்டு குட்டியை பிடிச்சி பார்த்தா ஒரு 4 குட்டி கிடைச்சிருந்துச்சு. அதை அப்படியே வச்சுட்டு நம்ம ட்ரே செட்டப்ல ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்ணி 15 டேஸ் ஆயிருச்சு. ஸோ அதை அப்படியே கலெக்ட் பண்ணி நம்மளோட ரேக் செட்டப்ல ரிலீஸ் பண்ணிட்டு ரேக் செட்டப்லேயே 15 டேஸ் குரூமான ஹெச்பி ரெட்ரோ ஷார்ட் பாடியை கலெக்ட் பண்ணி நம்ம ரீசெண்டாக கண்டிஷன் பண்ண ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல 15 மினிட்ஸ் அக்ளமேட் பண்ணதுக்கு அப்புறமா ரிலீஸ் பண்ணிட்டோம். இனி இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல வச்சு தான் நம்ம நெக்ஸ்ட் 2 months க்ரூம் பண்ணுவோம். இனி இவங்களுக்கு என்ன ஃபுட் ஃபீட் பண்ணணுங்கிறத நாளைக்கு சொல்றேன்.